நான் ரிட்டையர் ஆகிட்டேன், எனக்கு ஒன்றும் வேலை இல்லை, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நான் வந்து எப்போ வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு போனால் போதும், நான் இங்கே எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னும்போது நீங்கள் வந்து இந்த மிளகு கொடிகள் ப்ளஸ்ஸு இந்த நாட்டுக்கோழி ஆப்பிரிக்கன் கயா இந்த மாதிரி வந்து பல பேர் வந்து இதுக்கு இருக்குங்க. சமீப காலமாக வந்து இந்த மஹோகனியும் இந்த இந்த கயா மரமும் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆகி போச்சுங்க. மோஸ்ட்லி இப்போ வந்து தேக்கு வந்து ஒரு சிலர் எப்படின்னா அதுக்கு ஒரு சரியான இது வந்து அது கிடைக்கிறது இல்லை, டிஷ்யூ கல்ச்சர் தேக்கு செடி எங்கே கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டம் போகும்போது ரெண்டாவது ஃபெமிலியர் ஆகி போச்சுங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 அடிக்கு அந்த ரேஞ்சில் தான் பண்ணோம். ஏன்னா இது வந்து எப்படின்னா நீண்ட கால மரங்கள். இப்போ கொம்பு தேக்கு மாதிரி வந்து குறுகிய கால இது கிடையாது. இது வந்து எப்படின்னா நீண்ட கால மரங்கள். இப்போ நீங்கள் இதை வந்து எப்படின்னா பாட்டர் கிராப்பாகவும் நடலாம். பாட்டர் கிராப்பாக நடும் பட்சத்தில் வந்து நீங்கள் 6 அடியில் 8 அடிக்கு ஒன்று நான் நடதான் பேசுவேன். ஏன்னா இந்த மரம் அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அகலமாக வேறியாது. சரி, இனிமேல் அதாங்க. ஏன்னா மரப்பயிர்கள் வந்து எத்தனையோ வருஷத்துக்கு வருது. அதிலேருந்து லாபம் எடுக்கணும்னா மிளகு கொடிகள் ப்ளஸ் நாட்டுக்கோழிகள் வளர்ப்பு, இது ரெண்டு தான் உங்களுக்கு வந்து இதனால நமக்கு வந்து வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ஓரளவுக்கு வறட்சியை விட தாங்குது. ஆனாலும் வந்து சின்ன வயசுல கண்டிப்பாக ஒரு வருஷம் வரைக்கும் தண்ணி கொடுக்குறது வந்து நமக்கு வந்து நீங்கள் நாளைக்கு இதை வந்து விற்கணும் அப்படின்னா மரங்களாக விற்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அவங்க சொல்கிற வழிக்கு தான் நம்ம போகணும். நம்ம வழிக்கு வந்து அவங்க யாரும் வரமாட்டாங்க. அதனால் இதுக்கு இன்னொரு வழியும் பண்ணலாம். இதை நீங்கள் வந்து பாட்டர் கிராப்பும் பண்ணலாம். இப்போ பக்கத்தில் ஒருத்தர் வந்து எப்படின்னா தென்னை மரம் நட்டார், அதுக்கெல்லாம் என் பக்கம் வந்து சாயம், அதுக்கு எதனா வழி அப்படின்னு வந்து ஒரு விவசாயி வந்து ஒருத்தர் கேட்டார் என்ன. நம்மளுடைய சந்ததிகள் நாளைக்கு நம்மள மாதிரி வந்து இருக்கலாம். நம்ம சந்ததிகள் இன்னும் கொஞ்சம் வசதியானவங்களாக இருக்கலாம். அதுக்கு அடுத்த வந்து ஜென்ரேஷன் வந்து டவுன் ஆயிடலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்க வந்து கஷ்டப்படலாம். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மரங்கள் வந்து